முருகா, என் இஷ்டம் போல என்னை விட்டுவிட்டால் நான் நஷ்டமாகி விடுவேனோ என எண்ணி கொஞ்சம் கஷ்டம் கொடுத்து உன் அருகே என வரவைத்தாயே முருகா, உனக்குச் சரணம். என் மீது நீ வைத்த கருணைக்கு என்றும் இல்லையே மரணம். நான் உயிரோடு இருப்பதற்கு முருகா நீதானே காரணம். தேனொழுகும் வார்த்தையை நம்பி கண்ணொழுக கண்ணீருடன் பொருளை எல்லாம் இழந்து இருள் சூழ இனி எல்லாமே முடிந்தது என அழக்கூட தெம்பில்லாமல் யாரிடமும் சொல்ல மொழி இல்லாமல் மௌனமாக கத்தி எழுதேன். என் மனதுக்குள் உதிர்ந்த இலை போல சருகாகி அந்த இரவு காற்றிலும் என் வலிமிகுந்த இதய துடிப்பு மட்டுமே என் காதுகளுக்கு இரைச்சலாகி என் கண்களோ ஈரமாகி எனக்கு நானே பாரமாகி என் உயிரையும் உருக்கிய வலிகள் அதிகமாகி அனாதையாக வறண்டு வாடிய தாவரம் போலாகும் நிலையில் நான் இருக்க தாமரையில் தோன்றிய தயாபரனே என் தாயே முருகனே, கந்தலாக துவண்டு போய் கிடந்த என்னை கருணையோடு உன் மடியில் கிடத்திய கந்தனே உனக்குச் சரணம். கண் திறக்க தயங்கிய என் விழிகளை கண்ட கருணை கந்தனே உனக்குச் சரணம். என் உடலோடு மங்கி தயங்கி கிடந்த என் உயிரை உன் இரு கைகளால் தாங்கி பிடித்தாயே என் தாயே முருகா. என்னை நோக்கி உன் கருணை மிளிரும் கண்களோடு தாய் அன்போடு உன்னை கண்ணின் இமை போல் காக்க நான் இருக்க உனக்கு பயமேன் என்று சொன்னாயே முருகா, உனக்குச் சரணம். இறக்கவிருந்த என்னை நீ மீண்டும் உன்னால் பிறக்க வைத்தாயே முருகா, உனக்குச் சரணம். என் உயிர் காத்த கந்தனுக்கு அரோகரா, கைவிடாத முருகனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா, திரு செந்தூர் முருகனுக்கு அரோகரா.